வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அதுபோல் நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இந்த டூ வீலரில் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எங்கடா போயிட்டுருக்கீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஸோ உங்களோட மைண்ட் வாஷ் எனக்கு நல்லாவே கேட்குது. நம்ம மரமலையில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ரெஸ்டாரண்ட், அதாவது அல்ஷாம்ங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அல்ஷாம் ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குது, ஸோ அதனுடைய ஃபுட்டு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மரமலையில் அல்ஷாம்ங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ அந்த அல்ஷாம்ங்கிற ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னா, ஸோ மெனு கார்டு தான் நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். மெனு கார்டு வந்து சூஸ் பண்ணி வச்சு ஆல்ரெடி சூஸ் பண்ணி நம்ம வந்து தந்தூரி சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபுல்லுன்னு வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அதனோட ரேட் பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு 380 ரூபான்னு சொல்லிட்டு இதில் ரேட் போட்டிருக்கு. ஸோ இதுதான் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ பிரியாணி கேட்டிருந்தோம், அதாவது அல்ஷாமுடைய ஸ்பெஷல் பிரியாணி கேட்டிருந்தோம். ஸோ அது வந்து பிரியாணி கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த தந்தூரி சிக்கன் மட்டும் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. ஓகே மக்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஆளுங்கிறதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு அனைத்து வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஆர்டர் பண்ணது இப்போ வந்துடுச்சு. டெக்கரேஷன்லாம் செம்மையாக இருக்குது. ஸோ அந்த ஸ்மெல்லே பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. ஸோ நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்றது நம்ம வந்து எல்லாமே பார்த்துருவோம். ப்ளஸ் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மரமலையில் வந்து பஸ் ஸ்டாண்டு, நம்ம அதுக்கு அப்படியே பேக் சைடு வந்தீங்கன்னா ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் அப்படியே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணி, ஸோ அதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குது, ஸோ அதனுடைய ஃப்ளேவர் எப்படி இருக்குது, என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம டேஸ்ட் பண்ணி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டுக்கு சாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சாஸ் கிராம்ஸ் அதை கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ஆனியன், லெமன், ஸோ இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபுட்டை டேஸ்ட் பண்ணிடுவோம். ப்ளஸ் ப்ரைஸ் வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனியன் சாஸில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய மசாலா, ஸோ அதோடைய ஸ்பைசி, அதுக்கப்புறம் அந்த ஆயில் ட்ரை பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது. அந்த ஆயில் வந்து இதில் மிக்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது சுத்தமாக தெரியல. ஸோ அந்த ஸ்பைசினஸ் எல்லாமே செம்மையாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அது இல்லாமல் வந்து இதில் என்ன ஒரு ஃப்ளேவர் அப்படின்னா, ஸோ அந்த ஸ்பைஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. ஸோ அந்த எப்படி சொல்கிறது, நம்ம கிரில் பண்ணுற அந்த ஃப்ரை வந்து செம்மையாக எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. ஸோ நம்ம வாயில் வைக்கும் போது அந்த எச்ச ஊறு ஸோ செம்மையாக இருக்குது.
இந்த சாஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்கில் வந்து அந்த மயோனோ சாஸ் அடிப்பாங்க இல்லையா, ஸோ பீஸா வந்து போடுறது அந்த மயோனோ சாஸ் வந்து இதில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாஸில் வந்துட்டு அந்த மிளகு, ஸோ அந்த மிளகு அந்த அப்புறம் அந்த பூண்டு, ஸோ அதனுடைய ஃப்ளேவர்லாம் எல்லாமே செம்மையாக தூக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ சாப்பிடும் போதே தெரியுது, ஸோ அந்த மிளகு அந்த டேஸ்ட் வந்து இது நல்லா சூப்பராகவே தெரியுது. ஸோ செம்மையாக இருக்குது. அதுவும் ப்ளஸ் அந்த சிக்கனில் நம்ம சாப்பிடும்போது ஸோ அந்த லெமன் வந்து அதை புழிஞ்சு விட்டு அதை சாப்பிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், ஸோ வேறு லெவலில் இருக்கும். செம்மையாக வேணும்னா வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதோடைய டேஸ்ட்டும் சரி, ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டோடைய அந்த டேஸ்ட்டும் சரி எல்லாமே செம்மையாக எடுத்துருப்பாங்க. அந்த ஸ்பைசினஸ் எல்லாமே சரி எல்லாமே செம்மையாக எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த அல்ஷம்னு நீங்கள் எடுத்தீங்கன்னாலே அப்படி பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனில் தாங்க, ஸோ அந்த சிக்கனில் தான் அந்த வெரைட்டி வந்து செம்மையாக இருக்கும். ஸோ அதோடைய டேஸ்ட் வந்து செம்மையாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து அல்ஷம் நான் சூஸ் பண்ணேன். ஸோ வேணும்னா அதை ட்ரை பண்ணுங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டுடைய இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ பிளேட்டு ஃபுல்லாக காலி. ஸோ செம்மையாக இருக்குது. ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் தொட்டோம் அப்படின்னா ஸோ அந்த ஒரு எண்ணெயாக வந்து கையில் வந்து சுத்தமாக கிடையாது. ஸோ அந்த எண்ணெய் ஆயில் ஆகிட்ட வந்து அதிகமாக டச் பண்ணோம் அப்படின்னா ஸோ அந்த ஆயிலுடைய அதே கிடையாது, அந்த பிசு தண்ணியே கிடையாது. ஸோ ஃபுட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. ஸோ வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃப்ரெண்டு எல்லாம் தெரியாத ஃப்ரெண்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே மக்களே, நம்ம இந்த வீடியோவை இதோட நம்ம முடிச்சுவோம். அடுத்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபுட்டு ரிவ்யூவில் அப்படின்னா நம்ம ஒரு ட்ராவல் அண்ட் டூரிஸ்ட்டில் நம்ம சந்திக்கலாம். பாய் மக்களே, பாய். தரமான எக்ஸ்பீரியன்ஸ்.